இரும்பை மகாகாலேஸ்வரர் கோயில். புராணங்களின்படி பல யுகங்களுக்கு முன்பு கடுவேலி என்ற பக்தியுள்ள சித்தர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டார். அவரது தவத்தின் தீவிரத்தால் சுற்றியுள்ள பகுதி முழுவதும் கடும் வெப்பம் ஏற்பட்டது. நிலம் வறண்டு மக்கள் துன்பத்தில் ஆழ்ந்தனர். இதனால் கவலை அடைந்த கிராம மக்கள் அவரது தவத்தை கலைக்க ஒரு அழகிய நடனக்காரியை அனுப்பினர். பெரும் போராட்டத்திற்கு பிறகு அந்த நடனக்காரி வெற்றி பெற்றார். வானில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை பொழிந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். அந்த நடனக்காரி தெய்வத்தை போற்றும் வகையில் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை ஆடினாள். அப்போதுதான் அந்த சித்தர் உணர்ந்தார் அவள் யாரென்று. அவள் சாதாரண பெண்ணல்ல, சிவபெருமானின் அவதாரம். அவளது பாதங்களை தொட்டதால் சித்தர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஆனால் அப்போது கோயிலின் சிவலிங்கம் அற்புதமாக உடைந்தது. அந்த நிகழ்வு சித்தரின் உண்மையான பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்டியது. இன்றும் இந்த கோயிலில் உடைந்த சிவலிங்கம் செப்பு கயிறுகளால் இணைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. இது இந்த தலத்தின் மிகப்பெரிய சிறப்பாகும். இங்கு பால், பன்னீர், சந்தனம் மற்றும் கலப்பு அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. பக்தர்கள் வில்வ இலை, தேங்காய் மற்றும் பால் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றனர். இன்றும் இந்த கோயிலில் உடைந்த சிவலிங்கம் செப்பு கயிறுகளால் இணைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. இது இந்த தலத்தின் மிகப்பெரிய சிறப்பாகும். இங்கு பால், பன்னீர், சந்தனம் மற்றும் கலப்பு அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. பக்தர்கள் வில்வ இலை, தேங்காய் மற்றும் பால் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றனர். கோவில் நேரம் காலை 6:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. சுற்றிலும் தென்னை மரங்களும் பெரிய ஆலமரங்களும் அமைதியான ஆன்மீக சூழலை உருவாக்குகின்றன. தேவார தலங்களில் ஒன்றாக விளங்கும் இரும்பை மகாகாலேஸ்வரர் கோயில் ஆரோவில் அருகே அமைந்துள்ள பழமையான மற்றும் புனிதமான தலம். பிரதோஷம், சிவராத்திரி, கார்த்திகை, பிரம்மோற்சவம் மற்றும் தைப்பூசம் இங்கு மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. இவ்வளவு அதிசயங்களும் ஆன்மீக சக்தியும் நிறைந்த இந்த தலத்தை ஒருமுறை கண்டுகளிக்க வேண்டியது அவசியம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.